ஹாய், அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி நம்ம மட்டன் கறி எப்படி வைக்கிறது அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுக்கு நம்ம குழம்பு செய்கிறதுக்கு தேவையான அளவு ஒரு பெரிய குக்கர் எடுத்து வச்சுருக்கோம். அடுப்பில் குக்கர் ஹீட் ஆனதும் கொஞ்சம் ஆயில் ஊற்றிக்கலாம். தேங்காய் எண்ணெய் வாசனை உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னா நீங்கள் தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கலாம். அப்படி இல்லைன்னா நம்ம சாதாரண ஆயில் ஊற்றிக்கலாம். இப்போ எண்ணெய் காயட்டும். எண்ணெய் காஞ்சிட்டு இப்போ அதில் நம்ம ஃபஸ்ட்டு ஏலக்காய், பட்டை, கிராம்பு மூணும் ஒரே அளவில் எடுத்து இது பவுடர் பண்ண பொடி தான். இதை நம்ம ஃபஸ்ட்டு போட்டுக்குவோம். அதுக்கு பிறகு ஒரு 3 வெங்காயத்தை வெட்டி வச்சுருக்கேன், அது போட்டுக்கலாம். நல்லா வதக்கிக்கலாம். இப்போ வெங்காயம் கொஞ்சம் வதங்கட்டும். வெங்காயம் நல்லா வதங்கிட்டு அதில் 1/2 கிலோ மட்டனுக்கு தகுந்தாப்புல இஞ்சி பூண்டு போட்டுக்கலாம். 2 ஸ்பூன் இஞ்சி பூண்டு போட்டுக்கலாம். இந்த மசாலாவை நல்லா வதக்கி விட்டுக்குவோம். இது ரெடியாகிறக்குள்ளவே நம்ம 2 துண்டு தேங்காயில் ஒரு 50 கிராம் முந்திரி பருப்பு போட்டிருக்கோம். அதை நல்ல பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுக்கலாம். இஞ்சி பூண்டு வதங்கிட்டு இப்போ தக்காளி 4 தக்காளி, சின்ன தக்காளி தான் அதை எடுத்து வச்சுருக்கோம். மல்லி, புதினா, ஒரு சின்ன கொஞ்சோண்டு கருவேப்பிலை, ஒரே ஒரு மிளகாய், அதையும் போட்டுக்கலாம். இப்போ நல்லா இதை வதக்கிக்குவோம். இதில் எடுத்து வச்சிருக்க மட்டன் போட்டுக்கலாம். மட்டனுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுடலாம். குழம்புக்கு சேர்த்து போட்டுருவோம். உப்பு மட்டும் எப்போவுமே பார்த்துட்டு போடுங்க. கொஞ்சம் கம்மியாகவே போட்டுட்டு செஞ்சுட்டு கொஞ்சம் கம்மியாக இருந்தால் திருப்பி போட்டுக்கலாம். அதனால் பார்த்துக்கிட்டு போடுங்க. இப்போ நம்ம அதில் குழம்பு மசாலா தூளை போட்டுக்கலாம். 1 2 3 ஸ்பூன் போட்டிருக்கேன். ஸ்பூன் கொஞ்சம் சின்னதாக இருந்தால் 3 ஸ்பூன் போடுங்க. கொஞ்சம் பெரிய ஸ்பூனாக இருந்துச்சுன்னா 2 ஸ்பூன் மட்டும் போடுங்க. இதில் நம்ம எந்த தண்ணியுமே இது வரைக்கும் ஊற்றலை. இந்த மசாலாலேயே கொஞ்சம் இந்த கறி வதங்கட்டும். இது ஒரு 5 நிமிஷம் குக்கர் போடாமல் இந்த மசாலாவில் வதங்கிறதுக்காக தண்ணி ஊற்றாமல் இப்படி மூடி வச்சுக்கலாம். வெயிட் போடலை, நிமிஷம் ஆகிட்டு தண்ணியே இல்லாமல் இருந்தது நம்ம ஃபஸ்ட்டு வைக்கும்போது. இப்போ அதிலேருந்து தண்ணி வந்திருக்கு. அதனால் கொஞ்சம் லிக்விடாக தான் இருக்குது பாருங்கள். அதில் இப்போ நம்ம குக்கரில் கீழே அடி பிடிச்சிடக்கூடாதுல்ல, அதனால் ஒரு கிளாஸ் தண்ணி ஊற்றிக்கலாம். இந்த மாதிரி இப்போ நம்ம உப்பு எல்லாமே போட்டாச்சு. இப்போ குக்கரை மூடி கறி
வேகிற வரைக்கும் வச்சிடலாம். எத்தனை விசில் உங்கள் குக்கருக்கு தேவையோ, இது நல்லா பெரிய குக்கர்னால இது ஒரு 5 விசில் மட்டும் வச்சா போதும். இப்போ வந்து நம்ம குக்கர் ஓப்பன் பண்ணியாச்சு. இதில் வந்து ஒரு 90% வெந்திருக்கு. இன்னும் கொஞ்சம் கூட இருக்கணும். ஒரு 2 மீடியம் சைஸ் உருளைக்கிழங்கு வந்து போடுறேன். உருளைக்கிழங்கு வேண்டான்னா நீங்கள் போட வேணாம், உருளைக்கிழங்கு தேவைன்னா போட்டுக்கோங்க. போட்டுட்டு இந்த உருளைக்கிழங்கு வேகிற அளவுக்கு மட்டும் கொஞ்சமாக இதை குக்கர் மூடி வச்சுக்கலாம். இப்போ பார்க்கலாம். ஓரளவுக்கு ரெடி ஆகிட்டு எல்லாமே. இப்போ அரைச்சி வச்சுருக்க தேங்காவை இதில் நம்ம சேர்த்துக்குவோம். தேங்காய், முந்திரி பருப்பு ரெண்டும் சேர்த்து அரைச்சி வச்சுருக்கோம். அது நல்ல பேஸ்ட்டாக இருக்குது, திக் பேஸ்ட்டாட்டு. அதை நம்ம போட்டுக்குவோம். அதுக்கு தேவையான அளவு இந்த ஜாரை அலசி தண்ணி ஊற்றிக்கலாம். குழம்பு எப்படி கட்டியாக இருக்கணுமா, அப்படியே கொஞ்சம் லிக்விடாக இருக்கணுமான்றதுக்கு தகுந்தாப்புல நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். இது கரெக்டான அளவு தான். இந்த குழம்பு வந்து ஒயிட் ரைஸுக்கு, மருந்து சோறு, அப்புறமா ரொட்டி, சப்பாத்தி, இடியாப்பம், இட்லி, தோசைக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். நெய் சோறுக்கு வந்து நம்ம வேறு ஸ்டைலில் பண்ணுவோம். அது வரக்கூடிய வீடியோக்களில் பார்க்கலாம். இப்போ இது கொஞ்ச நேரம் கொதிக்கட்டும். இது வரைக்கும் கொஞ்சம் மூடி வச்சுக்குவோம். கொஞ்சம் ஓப்பன் பண்ணியே மூடி வச்சுக்கலாம். இப்போ நல்லா கொதிச்சிருச்சு. தேங்காய் ஊற்றின பிறகு உருளைக்கிழங்கும் வெந்துருச்சு. உருளைக்கிழங்கும் வெந்துட்டு கறியும் நல்லா வெந்துருச்சு. நம்ம டேஸ்டான மட்டன் குழம்பு ரெடி ஆகிட்டு. இதை மாதிரி நீங்கள் உங்கள் வீட்டில் செஞ்சு நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். டேஸ்ட் எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.